வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அடுப்படியில் தூதுவளை குழம்பு செய்ய போகிறோம். இந்த தூதுவளை நம்ம சளி நிறைய இருக்கிறதுனால, ரொம்ப சளி தொந்தரவாக இருந்ததுன்னா வாரத்துக்கு 2 நாள் வச்சு சாப்பிடுங்க. சளி குணமாயிடும். தூதுவளை இப்படி தான் இருக்கும். இந்த பின்னாடி இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 கீத்து தேங்காய், 10-15 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு வெந்தயம், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, புளி கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுருக்கேன், 100 சின்ன வெங்காயம், 1 பொடி தூதுவளை, 1 பெரிய தக்காளி 1. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம தூதுவளை குழம்புக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. தூதுவளையை போட்டுருவோம். நல்லா வதக்கிக்கிட்டு, தூதுவளை எல்லோரும் குழம்புக்கு போடும்போது நம்ம கசக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது கசப்பே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி வதக்கிட்டு அரைச்சிட்டிங்கன்னா இதோட வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். அதில் வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சட்டி சூடாகிட்டுது. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். தூதுவளை குழம்புக்கு நல்லா சூடாகிட்டோம். ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு வெடிக்கட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுங்க. வெந்தயம் கடுகு வெடிஞ்சோன்னா வெந்தயத்தை போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். பூண்டையும் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளியை போட்டு தக்காளி இதோட சேர்ந்து நல்லா வதங்கணுங்க. கருவேப்பிலை 2 கொத்து போட்டுருவோம். இந்த அரைச்சி வச்ச மசாலாவும் இதில் போட்டுட்டு தூதுவளை, தனியா, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுருவோம். இப்போ புளி கரைச்சலை ஊற்றிடலாம். தண்ணி எவ்வளவு குழம்புக்கு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் இது வீட்டில் அரைச்சி வச்சது, இது 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். எப்போதுமே நம்ம தூதுவளை குழம்பு, மிளகு குழம்பு, மருந்து குழம்பெல்லாம் வைக்கும்போது நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா தான் நல்லாயிருக்கும். தூதுவளை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டோம்னா சளியே இருக்காது. இப்போ எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி எல்லாம் வெந்து போயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். எண்ணெய் திரிஞ்சிருச்சு, இறக்கிடுவோம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோவுக்கு அம்மாவின் அடுப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.